இன்னைக்கு பிக் பாஸ் எபிசோட்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் அர்ச்சனா அண்ட் சோமுக்கு பயங்கர சண்டை. ஆக்சுவலி இந்த டைம் அர்ச்சனா அவங்களோட எக்கை பாதுகாக்கணும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்கை கீழே வச்சுட்டு எக்கு மேலேயே அர்ச்சனா படுத்துடுறாங்க. இருந்தாலும் மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாருமே அவங்களோட எக்கை டச் பண்ண வராங்க. சோம் ரொம்பவே வெகுரஸாக அந்த எக்கை டச் பண்ணுறாரு. அப்போ அது உடஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இதனால அர்ச்சனா பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பிக் பாஸ் எபிசோட்ஸ் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சீசனில் அர்ச்சனா அண்ட் சோமுக்கு எப்பயுமே சண்டை வந்ததில்லை. இப்போ சடனாக இந்த முட்டைக்காக 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க. வர வர பிக் பாஸ் சீசன் 4 ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லவ் பெட் அப்படின்ற ஒரு கேங் இருக்குது. அவங்களுக்குள்ள அவங்க சண்டையே போட்டுக்க மாட்டாங்க, நாமினேட் பண்ண மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, டாஸ்க் ஒற்றுமையாக பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துட்டுருக்கோம். ஆனால் இப்போது அதுவும் அர்ச்சனாவை எதிர்த்து சோம் பேசுகிறாரு அப்படின்றது நிறைய பேருக்கு ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸாக இருக்குது. இந்த மாதிரியான நிறைய ரீசெண்ட் அப்டேட்ஸை நீங்கள் சீக்கிரமாக தெரிஞ்சுக்க மறக்காம சினி உலகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். படங்கள் ஒரு 2-3 படம் ஒன்றா ஆரம்பித்தாலும் ஹிட் அம்பிகா அப்படின்ற ஒரு பேர் சகலகலாவல்லவன் நான் அந்த எண்ணம். கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கணை